இன்ஜினியரிங் பார்பிக்யூங்க திருமுருகன் பூண்டியில் கடைக்கு தான் வந்துருக்கோம். இங்கே வந்து பார்பிக்யூ ஸ்பெஷல்னு சொல்லியிருந்தாங்க. அதுக்காக தான் இங்கே வந்து இங்கே இருக்கிற பார்பிக்யூஸ்லாம் எப்படி இருக்குது, எப்படி மேக் பண்ணுறாங்கன்னு சொல்லி நம்ம இன்றைக்கான வீடியோவில் பார்க்கலாம். வாங்க இன்றைக்கான வீடியோவில் போகலாம். பார்பிக்யூவில் இப்போ இருக்கும். இது வந்து திருமுருகன் பூண்டியில் இருக்குது. இப்போ நம்ம கூட இருக்கிறது வந்து தேவராஜ். இவர் தான் இப்போ வந்து நம்மளுக்காக பார்பிக்யூ செஞ்சு கொடுத்துருக்காரு. இவருக்கே கேட்போம் இந்த கடையில் வேறு என்னென்ன விதமான ஐட்டம்ஸ்லாம் இருக்குதுன்னு சொல்லி. நீங்கள் சொல்லுங்கள், நம்மள்கிட்ட என்னென்ன விதமான பார்பிக்யூ மற்றது என்னென்னலாம் வச்சுருக்கீங்க? பார்பிக்யூவில் வந்து லெக்கு, விங்ஸு, லாலிபாப் மூணு போடுறோம். ரைஸில் வந்து சிக்கன் ரைஸ், எக் ரைஸ் இருக்குது. நூடுல்ஸில் சிக்கன் நூடுல், எக் நூடுல் இருக்குது. அப்புறம் சிக்கன் ட்ரை ஐட்டத்தில் வந்து பெப்பர் சிக்கன், நாட்டு சிக்கன், மஞ்சள் சிக்கன், நாட்டு சிக்கன், சில்லி சிக்கன் இதெல்லாம் போட்டு இந்த கடை ஓப்பன் பண்ணி எத்தனை நாளாக தான் ஆச்சு? 3 months ஆகுது. 3 months. இது என்னென்ன பேரே டிஃப்ரெண்டாக இருக்குது. இன்ஜினியரிங் பார்பிக்யூ. இன்ஜினியர் அப்படி என்னன்னா இன்ஜினியர் அது புதுசாக இருக்கும். எல்லாருமே வந்துட்டு அவங்க நேம் வச்சு கடை வந்து புதுசாக டிஃப்ரெண்டாக இருக்கிறதுனால சொல்கிறோம். ஓகேண்ணா, இந்த பார்பிக்யூ ஐட்டத்துக்குலாம் ப்ரைஸ் என்னன்னா இதோடது? ப்ரைஸ் வந்துட்டு லெக்கு 2 பீஸ் 100 ரூபா, விங்ஸ் 6 பீஸ் 100 ரூபா, லாலிபாப் 4 பீஸ் 100 ரூபா. 4 பீஸ் 100 ரூபா. இது இந்த மற்ற கடையை விட இங்கே என்னென்ன ஸ்பெஷலாக இருக்குது இந்த பார்பிக்யூவில்? ஸ்பெஷல்னா பார்பிக்யூ தான். இதில் லெக்கு, விங்ஸ், லாலிபாப் பார்பிக்யூ தான் ஸ்பெஷல். கடையில் பார்பிக்யூ. இதில் வேறு ஏதாச்சும் நிறையா டிஃப்ரெண்ட் டைப்பான கெமிக்கல்ஸ் வேறு என்னென்ன ஆட் பண்ணுவாங்க, அதெல்லாம் நீங்கள் ஆட் பண்ணுறீங்களா? அது மாதிரி எதுவும் ஆட் பண்ணுறதில்ல. இதில் அர்ஜுனா கலர் இந்த மாதிரி எதுவுமே ஆட் பண்ணுறதில்ல. மசாலா தான் ஒரிஜினல் மசாலா. மசாலாலாம் நாங்களே அரைச்சி தான் போடுறோம் கையால். இது நீங்கள் கடையில் இருக்கிற மாதிரி அந்த ஒவ்வொரு டிஃப்ரெண்ட் டைப்பான மசாலாஸ்லாம் விற்பாங்க, அது நீங்கள் அது மாதிரி போடுறது. இது நீங்களாக ஓன் ரெசிபியான ஓன் தான். பார்பிக்யூ இல்லாமல் மற்ற ரைஸ் ஐட்டத்துக்குலாம் ப்ரைஸ் இல்லைன்னா சிக்கன் ரைஸ் 70 ரூபா, எக் ரைஸ் 60 ரூபா, வெஜ் ரைஸ் 50 ரூபா. அப்புறம் நூடுல்லே அதே மாதிரி தான். சிக்கன் நூடுல் 70, வெஜ் நூடுல் 60, இல்லை எக் நூடுல் 60. அதுலேயும் நீங்கள் அஜினோமோட்டோ அந்த மாதிரி இதெல்லாம் அது மாதிரி ஆட் பண்ணுறது. உங்கள் கடையில் இருக்கிற பொருள் எல்லாத்தையுமே அதில் ஆட் பண்ண மாட்டீங்களா? எதுலையுமே அதெல்லாம் ஆட் பண்ணுறது. ஓகே, இப்போ நம்ம இந்த கடையில் நம்ம வந்து ரிசர்ச் பார்த்தோம். இவங்க வந்து எந்த விதமான கெமிக்கல்ஸ் மட்டும் இல்லாமல் கடையில் விற்கிற மசாலாஸ்லாம் இவங்க மிக்ஸ் பண்ணுறது இல்லைன்னு சொல்லியிருக்காங்க. இப்போ நம்ம வந்து பார்பிக்யூ வந்து டேஸ்ட் பண்ணி பார்க்கலாம். டேஸ்ட் பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு நான் உங்களுக்கு சொல்கிறேன். இப்போதைக்கு சிக்கன் லாலிபாப் வந்துருக்கு. லாலிபாப் இங்கே இருக்குது. இப்போ நம்ம இதை சாப்பிட்டு பார்க்கலாம். என் டேஸ்ட் எப்படி இருக்குன்னு நான் உங்களுக்கு சாப்பிட்டு பார்த்து சொல்கிறேன். சிக்கன் லாலிபாப் அவ்வளோ சூப்பராக தான் இருக்குது. ரொம்ப மோசம்னு சொல்ல முடியாது. கொடுக்குற காசு நீட்டாக தான் இருக்குது. இது அவ்வளோ மோசமாக இருக்குன்னு சொல்ல முடியாது. நல்லா தான் இருக்குது இதோட டேஸ்ட்டு. இது பார்பிக்யூ எப்படின்னா நம்ம வந்து ஆதி காலத்தில் சாப்பிட்றத அப்படியே சிக்கனை வந்து வெறும் வேக வச்சு சாப்பிடுவோம்ல,
அதே மாதிரி தான் இருக்கும் இந்த பார்பிக்யூ. அதே மாதிரி டேஸ்ட் வந்து மசாலா மேலே போட்டுருக்காங்க. அதோட ஃப்ளேவர் மற்றும் ஸ்மெல் நல்லா இருக்குது. இதோடது ஸ்மெல் எப்படி நல்லா இருக்குமோ சில டிஷ்ஷோட ஸ்மெல் நல்லாயிருக்கும், ஆனால் சாப்பிட்டு தான் கேவலம் போகுது. அந்த மாதிரி இல்லாமல் இது சாப்பிட்டு பார்க்கறதுக்கும் நல்லா இருக்குது, ஸ்மெல்லும் நல்லா இருக்குது. அதே மாதிரி இந்த மைனஸ் வந்து அவங்க தயார் பண்ணுற மைனஸ், அதனால இந்த மைனஸில் வந்து வேறு எந்த விதமான கெமிக்கல்ஸ் ஆட் பண்ண மாட்டாங்க. இவங்களா க்ரியேட் பண்ணதை நான் கூட இங்கே கண்ணால் பார்த்து தான் உங்களுக்கு நான் சொன்னேன். அவங்க சொன்னதை வச்சு நான் உங்களுக்கு எதுவுமே சொல்லலை, நான் கண்ணால் பார்க்குறேன், அதனால உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணிகிட்டு இருக்கேன். ஓகே நண்பா, இப்போ நம்ம வந்து விங்ஸ் வந்துருக்கு. இப்போ பார்பிக்யூ விங்ஸ் இப்போ நம்மளுக்கு வந்தாச்சு. இப்போ வந்து ஆல்ரெடி நம்ம லாலிபாப் ட்ரை பண்ணி பார்ப்போம். இப்போ விங்ஸ் எப்படி இருக்குன்னு இதே நம்ம ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு நான் உங்களுக்கு சொல்கிறேன். இதோட டேஸ்ட்டும் லாலிபாப்போட டேஸ்ட்டும் அவ்வளோவா டிஃப்ரென்ஸ் இருக்குமே எனக்கு தெரியல. ஆனால் இதில் வந்து ஸ்பைஸாக இருக்குது. இது வந்து லாலிபாப்போட இது கொஞ்சம் காரம் அதிகமாக இருக்கிற மாதிரியே எனக்கு தோணுது. ஆனால் இதில் காரம் அதிகமாக இருந்தாலும் அந்த டேஸ்ட் சூப்பராக இருக்குது. ஸ்மெல்லும் ரெண்டுலேயுமே ஸ்மெல்லும் சூப்பராக இருக்குது, டேஸ்ட்டும் சூப்பராக இருக்குது அப்படின்னு தான் நான் சொல்லுவேன். எனக்கு நான் சாப்பிட்டு பார்த்த முடியும், எனக்கு நல்லா தான் இருந்துச்சு. அதே மாதிரி இது வந்து ரெண்டுமே காரமாக இருக்கும். இதோட மைனஸும் காரமாக இருக்குது, அதே மாதிரி இந்த விங்ஸும் காரமாக இருக்குது. இதுதான் நான் வந்து சாப்பிட்டு பார்க்கும்போது எனக்கு வந்து தோணுன விஷயம். அதே மாதிரி நம்ம இன்னொரு பீஸும் சாப்பிட்டு பார்ப்போம். ஒரு பீஸ் மட்டும்தான் அப்படி இருக்கா, இல்லை இன்னொன்றும் அப்படி தான் இருக்குமான்ட்டு. சாப்பிட்டு பார்த்தது ரெண்டுமே ஒரே மாதிரி தான் இருக்குது. எல்லாமே விங்ஸை பொறுத்த அளவுக்கு 6 பீஸ் விங்ஸ் தராங்க. அதே மாதிரி லாலிபாப் வந்து 3 பீஸ் லாலிபாப் தராங்க. இதே மாதிரி லெக்கும் இருக்குது. சிக்கன் லெக்கு வந்து 2 பீஸ் தருவாங்க. அதே மாதிரி பார்பிக்யூ ஃபிஷ்ஷுன்னு ஒன்று இருக்குது, அதுவும் 1 பீஸ் தருவாங்க. அது வந்து 80 ரூபா வரும். மற்றது 3 பார்பிக்யூமே 100 ரூபா ப்ரைஸ் வரும். ஆனால் இப்போதைக்கு நம்மளுக்கு இப்போ நம்ம வந்து டைமிங்கில் சிக்கன் பார்பிக்யூ விங்ஸும் லாலிபாப்பும் மட்டும்தான் கிடச்சிது. இது